ப்ரோ இந்த ஃப்ரிட்ஜ் வந்து 40,000 கிட்ட இருக்கு. சரி. இதை வந்து நம்ம கஸ்டமருக்காக நம்ம உங்க டிஸ்கவுண்ட்டுக்கு எல்லாருக்கும் பண்றதுக்கு ஒரு 28 நம்ம பண்ணலாம். 28,000க்கு பண்ணி கொடுக்கலாம். 28க்கு. ஆமா. செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் லோ பட்ஜெட்ல யாராவது 10,000 ரூபாய்க்குள்ள உங்களுக்கு கிடைக்குமான்னு. இதுல வந்து 15,000 வெளியில மார்க்கெட். ஓகே. நம்ம வந்து 10,500ல அந்த ரேஞ்சில கொடுக்கலாம். 10,500 சேர்த்துல ஏசி இருக்கணும். அது மாதிரி ஒரு ஆஃபர் வந்து எனக்கு பண்ணி கொடுங்க. மிஷிபுஷி ஓ ஜெனரல் டைகின் எல்லா அந்த மெயினான கம்பெனி நல்லா குவாலிட்டியான பிராண்டட் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். நார்மலா எனக்கு வந்து இவ்வளவுதான் இருக்கு. 20 ரூபாய் 10 ரூபாய் தான் இருக்கு. அதான் 30,000ல இருந்து இருக்கு. 110 30,000க்கு பண்ணலாம். இஎம்ஐ ஆப்ஷன் வேணா பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. இஎம்ஐ பண்ணி தந்துடலாம். எவ்வளவு ப்ரோ டவுன் பேமெண்ட் பண்ணணும்? 3,000 4,000 பண்ணா போதும் டவுன் பேமெண்ட். மாசம் கட்டிக்கலாம். 28 ரூபாய் கொடுத்தலாம். இன்ஸ்டாலேஷனோட சேர்த்து. இன்ஸ்டாலேஷனோட சேர்த்து. ஆமா இன்ஸ்டாலேஷனோட சேர்த்து டிரான்ஸ்போர்ட்டும் நம்மளே கொடுத்து பண்ணிக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டும் நம்மளே கொடுத்துறீங்க. எல்லாமே பண்ணி நீங்க எவ்வளவு தரீங்க? 28. This is KP here. இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஆர்கே என்டர்பிரைஸ் தான் வந்திருக்கோம். ஆனால் நம்ம சாப்பாடு லொகேஷன் சொல்லிடுங்க. அழகப்பா யூனிவர்சிட்டி பக்கத்தில் இருக்குது. ஓகே. என் பேர் ராஜகுமார். நம்மள்ட்ட வந்து யூஸ்டு ஏசி ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷினே இருக்குது. யூஸ்டு ஏசினா லைட் யூஸ்டு மட்டும்தான். 1 மந்த் 2 மந்த் யூஸ்டு ஒன்லி அந்த மாதிரி பீஸ் நல்ல கண்டிஷனில் உள்ள பீஸ் மட்டும் தான் எடுப்போம். அதை எடுத்து நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது தனியாக இருக்குது. நியூ ஏசி ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷினை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே. நியூ ஏசி இருக்குது. உங்களுக்கு வந்து லைட் யூஸ்டு ஏசி இருக்குது. செகண்ட் ஹேண்ட்னே சொல்ல முடியாது. ஏன்னா 28 நாள் 10 நாள் 15 நாள் அந்த மாதிரி ஏசி தான் இருக்குது. உங்களுக்கு வந்து சொல்லியே தான் தருவாங்க. நியூ ஏசி வாங்கினாலும் அண்ணன் வந்து கம்மியாக பண்ணி தருவாங்க. உங்களுக்கு லோக்கலில் வாங்கினீங்க அப்படின்னாலும் காப்பி பண்ணாதான் இருக்கும் உங்களுக்கு வந்து ஏசி. அதையும் நான் வந்து அண்ணன்ட்ட வந்து கேட்குறேன். வந்து ஃபுல்லாக வந்து ப்ரெஸ் ஃபீஸ்லேயே வந்து கொடுக்குறாங்க. இப்போ வந்து எவ்வளோ ரேட் அப்படின்னு மார்க்கெட் ரேட்டை விட எவ்வளோ கம்மியாக வருதுன்னு பார்ப்போம். சரி நான் இப்போ வந்து ஓனாக பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஓகே. அண்ணன்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜை வந்து கம்மியான ரேட்டில் தரோன்ருக்காங்க. எவ்வளோல இருந்து ப்ரோ இருக்குது? 15,000 போட்டிருக்கு. ஓகே. நம்ம 50,000 போட்டுருக்கீங்க. நம்ம சேனலுக்காண்டி ஆஃபர் பண்ணி தரோன்றீங்க. எவ்வளோ பண்ணுறீங்க? கண்டிப்பாக 2,000 3,000 நான் கம்மி பண்ணி நான் பண்ணலாம். 13,000க்கு பண்ணி கொடுக்கலாம். சாம்சங் ஃப்ரிட்ஜு இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஆன்லைனில் போட்டு பார்ப்பாங்க. இதே கம்பெனியை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு 15,120 போட்டுருக்காங்க. இது வந்து 2,000 முடிய 3,000 முடிய கம்மி பண்ணி தான் தரப்போகிறாங்க உங்களுக்கு. அப்படியே உள்ளுக்க பாருங்கள். சரி ப்ரோ இதெல்லாம் பற்றி வாரண்ட்டி எல்லாமே பற்றி சொல்லுவோம் ப்ரோ. இது 10 இயர்ஸ் வாரண்ட்டி. 10 இயர்ஸ்? ஆமாம் 10 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுப்போம். ஓகே. ஓகே. 20 இயர்ஸ் வந்து டிஜிட்டல் இன்வெர்ட்டர் வாரண்ட்டி. இதுக்கு இன்வெர்ட்டர் ஃப்ரிட்ஜு எல்லாமே இது ஒன்று மாற்றி தந்துருவீங்க? ஆமாம் எல்லாமே கம்பெனி சர்வீஸில் இருக்குது. ஓகே ப்ரோ. சரி அடுத்து சொல்லுங்கள். அடுத்து வந்து எல்ஜி ஃப்ரிட்ஜு. இதுக்கும் 10 இயர்ஸ் வாரண்ட்டி. கம்ப்ரஸர் வாரண்ட்டி 10 இயர்ஸ் இருக்குது. இதுவும் உங்களுக்கு ரேட்டு வந்து இது 20,000 கிட்ட வருது. இதே நான் டிஸ்கவுண்ட் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதை வந்து ஒரு 18 ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம். நல்லா 18 ஃபைனலாக பண்ணி தரலாம். ஆமாம். ஓகே ப்ரோ. இதை விட எனக்கு வந்து லார்ஜாக வேணும் அப்படின்னா அவங்களுக்கு வச்சுருக்கீங்களா? எல்லாருக்குமே இருக்குது. ஓகே. அது 1 லேக் வரைக்கும் ஃப்ரிட்ஜ் இருக்குது. 1 லேக் முடியாது. 1 லேக் வரைக்கும் இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 40-45 வரைக்கும் இருக்குது. பாருங்கள் ப்ரோ இந்த ஃப்ரிட்ஜ் வந்து 40,000 கிட்ட இருக்குது. சரி. இதை வந்து நம்ம கஸ்டமருக்காக நம்ம உங்கள் டிஸ்கவுண்ட்டுக்கு எல்லாருக்கும் பண்ணுறதுக்கு ஒரு 28 நம்ம பண்ணலாம். 28,000க்கு பண்ணி கொடுக்கலாம். 28க்கு? ஆமாம் 28,000 கொடுக்கலாம். இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜ் நானே ஆல்ரெடி இருப்பேன். ஆமாம் தாண்டி இருக்குது. இதை நீங்கள் வந்து 28,000 தர்றோம்ன்றீங்க. கண்டிப்பாக கொடுக்கலாம். கண்டிப்பாக கொடுக்கலாம். பாருங்கள் மக்களே 28,000 இந்த ஃப்ரிட்ஜ் தந்துருக்காங்க. யாருமே அந்த கொடுத்ததில்ல இது வரைக்கும். நம்ம அண்ணன் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்க தெரியும். உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்பிளேயோட வந்துடும். உங்களுக்கு ஆமாம் டச்சோட வந்துடும். உங்களுக்கு இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்வெர்ட்டர் மோடு எல்லாமே வந்து இருக்குது. இதில் அதே மாதிரி 10 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது. கம்பெனி வாரண்டியே கிடைக்கும். அவங்க வந்து பொய்ன்னு சொல்லுவாங்க. அது இல்லை நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுப்போம். கண்டிப்பாக வந்ததுக்கப்புறம் ஸ்டாக் இல்லை அப்படிலாம் இல்லை. இங்கே இருக்குது நிறைய பீஸ் இருக்குது. எந்த வேணாலும் இருக்கலாம். 6381897232.
ஓகே நம்பர் கால் பண்ணால் எடுத்துக்கலாம் அந்த கண்டிப்பாக எடுத்துக்கலாம் 28,000 ரூபாய்க்கு யாருமே தர மாட்டாங்க பார்த்துங்க எவ்வளோ ரிச்சுன்ட்டு 28,000 தந்துக்கிட்டு இருக்காங்க நீங்கள் எடுக்கும்போது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களையும் அப்பவும் கூப்பிட்றேன் நீங்களே வேணாலும் கஸ்டமர் கொடுக்கும்போது நீங்களே வீடியோ எடுத்துக்கிறீங்க சரி ப்ரோ நீங்கள் எனக்கு ஒன்றும் இல்லை ஒரு செல்லில் யாராச்சும் வீடியோ எடுத்தாங்க நம்ம சப்ஸ்கிரைபர் அப்படி வாங்கினாங்க அப்படின்னா ஒரு வீடியோ கண்டிப்பாக லைவ் வீடியோ கால் வேணாலும் பண்ணுங்க நான் கண்டிப்பாக கொடுக்குறேன் நீங்கள் பார்க்கலாம் உங்கள் சப்ஸ்கிரைபர்னு சொல்லி வந்தாங்கன்னா கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு வந்து கம்மி பண்ணி தரமாட்டேன்னு சொல்ல முடியாமல் உங்களுக்கு வந்து கம்மி பண்ணி தந்துருக்காங்க சரி ப்ரோ அடுத்து இந்த ஃப்ரிட்ஜ் வந்து நமக்கு 35,800 வருது ஓகே நம்ம கஸ்டமருக்காக வந்து 33 கொடுத்துடலாம் 33க்கு கொடுத்துறீங்களா ஆமாம் 33,000 கம்பெனி அது வந்து வேல்பூல் இது வந்து எல்ஜி உங்களுக்கு சரி ப்ரோ வாரண்டி எல்லாம் என்ன ப்ரோ 10 இயர்ஸ் வாரண்டி கம்பெனி வாரண்டி ஓகே அதெல்லாம் நீட்டாக பண்ணி கொடுத்துடலாம் ஓகே ப்ரோ சர்வீஸும் பண்ணி தருவீங்களா ப்ரோ மெயின் வந்து நம்ம சர்வீஸ் தான் ஃபர்ஸ்ட் ஏசி ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் வாட்டர் பியூரிஃபையர் எல்லாமே நம்ம சர்வீஸ் பண்ணி காசு இருக்கவங்க எடுத்துக்கிறாங்க நம்ம கஸ்டமர்ஸ் வந்து இப்போ லோ ரேட்டில் வந்து லைட் யூஸ்டாக இருந்தால் போதும் ப்ரோ அப்படின்றவங்கலாம் எவ்வளோல வந்து ஸ்டார்டிங் நம்ம லைட் யூஸ்டுனா அவங்களுக்கு செகண்ட்ஸில் இருக்குது நம்மகிட்ட வந்து 4,500லேருந்து இருக்குது சரி ப்ரோ எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் உள்ளதான் நம்ம சரி நான் உங்களுக்கு வந்து லைட் யூஸ் பீஸ் வந்து நான் வந்து லாஸ்ட்டில் போடுறேன் உங்களுக்கு அதையும் பாருங்கள் அண்ணன்ட்ட வந்து ஃப்ரெஷ் பீஸும் இருக்குது இவ்வளோ கம்மியாக யாரும் கொடுக்க மாட்டாங்க நிறைய பேர் கேட்பீங்க உங்களுக்கு வந்து காப்பி பண்ணதா அது அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பாங்க காப்பி பண்ணதெல்லாம் கிடையாது ஷோரூமுக்கு வாங்க அண்ணனும் இருப்பாங்க உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பண்ணி தருவாங்க சரி ப்ரோ வேல்பூல் வந்து எவ்வளோ ப்ரோ சொல்கிறீங்க வேல்பூல் வந்து நமக்கு 40 கிட்ட வரும் 40 கிட்ட வருது ஆமாம் ஓகே ப்ரோ கண்டிப்பாக வந்துடுது சரி ப்ரோ இது வந்து 10 இயர்ஸ் வாரண்டி எல்லாமே இருக்குது என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது ப்ரோ அப்படியே ஓப்பன் ஓகே இது வந்து ஃப்ரீசரு இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் இது வந்து மேலே ஃப்ரீசர் ஃபுல்லாக மேலே வந்து இதில் வந்து வெஜிடபிள் ட்ரே கண்ணாடியிலேருந்து எல்லாமே கன்வெர்ட் பண்ணிக்கலாம் ஓகே ஓகே இங்கேருந்து டேரக்ஷன் மாற்றிக்கலாம் இது கீழே கண்ட்ரோலர் இருக்கும் டிஸ்பிளே தான் மெயின் வந்து டிஸ்பிளேல தான் எல்லாமே ஃபுல் ஆப்ஷன்ஸ் இங்கே டிஸ்பிளேல வந்துடும் ஓகே ப்ரோ இதில் நீங்கள் மோட் செட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு என்ன வேணுமோ இதில் செட் பண்ணிக்கலாம் ஆமாம் ஐஸ்கிரீம் எல்லாமே உள்ளே வந்து இதுக்குள்ளே ஸ்டோர் பண்ணிக்கலாம் நீட்டாக நல்லா இருக்கும் ஓகே எல்லாமே நல்லா இருக்கும் ஓகே சூப்பராக வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க யூஸ் பண்ணிக்கோங்க ஓகே ஓகே உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் ஏன்னா லோவர் ரேட்டில் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இது வந்துருக்கும் பெஸ்ட்டாக வந்துருக்கும் உங்களுக்கு வந்து சரி ப்ரோ இப்போ இதில் வந்து என்ன ஆஃபர் பண்ணுறீங்க செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் லோ பட்ஜெட்டில் யாராவது 10,000 ரூபாய்க்குள்ள உங்களுக்கு கிடைக்குமான்னு இதில் வந்து 15,000 வெளியில் மார்க்கெட்டு ஓகே நம்ம வந்து 10,500 அந்த ரேஞ்சில் கொடுக்கலாம் 10,500 சரி இப்போ நான் 10,500 காரைக்குடியில் இருந்தேன் அப்படின்னா வாங்கிக்கிறேன் கண்டிப்பாக இப்போ நான் அவுட்டரில் இருக்கேன் அப்படின்னா சென்னை அவங்களுக்கு அட்ரஸ் கொடுத்தாங்கன்னா நம்ம டெலிவரி கொடுத்துடலாம் ஓகே பேமெண்ட் ஜிபே பண்ணிக்கலாம் எல்லாமே பண்ணிக்கலாம் நம்ம டெலிவரி பில்லு எல்லாமே கொடுத்துடலாம் எங்கே வேணாலும் நம்ம வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம் வாரண்டி கார்டு எல்லாமே கொடுத்துடலாம் இவ்வளோ பெரிய ஷோரூம் வச்சுட்டு எங்கேயும் போயிட மாட்டாங்க அண்ணா வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அனுப்பிச்சுடுவாங்க நீங்கள் ஜிபேல பேமெண்ட் பண்ணாலே போதும் உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷினை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நிறையா பேருக்கு வந்து துணி துவைக்கிறது வந்து அம்மாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வயசாக இருக்கும் அதெல்லாம் வந்து இன்னமும் வந்து துவைச்சிக்கிட்டு இருப்போம் நம்ம ஒரு அப்கிரேடாக வந்து பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஆமாம் இதே வந்து புதுசு இந்த ரேட்டு வருது இதே யூஸ்டு வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் வந்து இன்னும் ரேட்டு கம்மியாகவும் இருக்குது உங்களுக்கு 4,000 5,000 இருந்தெல்லாம் யூஸ்டு ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க என்ன கம்பெனி ப்ரோ அப்படின்ட்டு எல்லாமே சொல்லிக்கலாம் எல்ஜி இருக்குது சாம்சங் இருக்குது எல்லா கம்பெனியுமே எங்கள்கிட்ட வரும் எல்லாமே வந்து 1500 எவ்வளோ நாள் ப்ரோ உழைக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க வாரண்டியே 5 இயர்ஸ் இருக்குது 5 இயர்ஸ் வாரண்டி மோட்டர் வாரண்டி கொடுப்பாங்க எல்லாமே நல்லாயிருக்கும் நம்மளே எடுத்துகிட்டு போயிடலாம் போல அண்ணன் அந்த அளவுக்கு சொல்லிட்டு இருக்காங்க ஓகே ப்ரோ இது வந்து என்ன ப்ரோ அட்வான்ஸா ஆமாம் சரி இது வந்து மேலே வந்து வாஷ் பண்ணுறது இதிலே பண்ணிக்கலாம் இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 12,900 கிட்ட இருக்குது நம்ம வந்து ஒரு 10 ஃபைனலாக கொடுத்தாலும் 10 ஃபைனலாக ஆமாம் ஓகே ரெசிபீஸே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு இது கொடுத்து புது ஃப்ரிட்ஜ் ஓகே ப்ரோ புது இது வாஷிங் மிஷின் வாஷிங் மிஷின் ஆனால் வந்து சரிண்ணா இவ்வளோக்கு ஆஃபர் பண்ணிட்டீங்க நம்ம கஸ்டமருக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம்ல ஸ்பெஷலாக கண்டிப்பாக நம்ம பேரை சொல்லி வந்தாங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்டே கொடுத்துருவோம் ஓகே லாஸ்ட்டில் வந்து அந்த டிஸ்கவுண்ட் என்னன்னு சொல்கிறேன் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வந்து சம்மர் வந்து போய்கிட்டு இருக்காங்க வெயில் ரொம்ப இதாக இருக்கும் உங்களுக்கு சரி ப்ரோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுருக்கீங்க ஏசி வச்சுருக்கீங்க கீழே வந்து இது வச்சுருக்கீங்க ஏர் கூலர் வச்சுருக்கீங்க எவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க இது வந்து 5,000 கிட்ட வரும் 5,000 நம்ம 4,000 பண்ணி கொடுத்துடலாம் ஃபைனலாக 4,000 வந்து பண்ணி தரீங்க ஆமாம் ஓகே ப்ரோ எனக்கு வந்து நல்ல பிராண்டாக வேணும் எனக்கு வந்து ப்ரீமியமாக வேணும் அப்படின்னா என்ன தான் கென்ஸ்டார் நல்லா பிராண்டடான கம்பெனி அது நல்லா பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் கென்ஸ்டார் இருக்குது பஜாஜ் இருக்குது ஃபினான்ஸ் ஆப்ஷனும் கூட இருக்குது எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம் இது வந்து உங்களுக்கு 12,000 கிட்ட வரும் ஓகே நம்ம வந்து 8,000 ஃபைனலாக கொடுத்துடலாம் 8,000 ஃபைனலாக வந்து ஆமாம் ஓகே ப்ரோ நான் இப்போ வந்து நீங்கள் ஏசி தான் மெயினாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஏசி வந்துடும் நம்ம ஏசி வந்து எவ்வளோக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஸ்டார்டிங் ப்ரைஸ் சார் நம்ம மிஷி ஓ ஜென்ரல் டைகின் நல்ல குவாலிட்டியான கம்பெனி எல்லா வீட்லையும் ஏசி இருக்கணும் அது மாதிரி ஒரு ஆஃபர் வந்து எனக்கு பண்ணி கொடுங்க மிஷி ஓ ஜென்ரல் டைகின் எல்லா அந்த மெயினான கம்பெனி நல்லா குவாலிட்டியான பிராண்டடாக நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதில் வந்து மிஷி பார்த்தீங்கன்னா 1.6 1.2 இருக்குது நல்ல
அதே மாதிரி 2.2 நல்ல குவாலிட்டியான கம்பெனி. ஹெவி மிட்சுபிஷி ஹெவி இருக்குது, எலக்ட்ரிக் இருக்குது, எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஹெவி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டாப் பிராண்டில் வந்து மிட்சுபிஷி ஹெவி தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் என்ன ப்ரோ எல்ஜியா? அதுக்கடுத்து ஓ ஜென்ரல், அதுக்கடுத்து டைக்கின். டைக்கினில் நம்ம எல்லா மாடலும் இருக்குது, எல்லா குவாலிட்டியான மாடல் எல்லாமே இருக்குது. ஓகே ப்ரோ. டைக்கினில் மிட்சுபிஷி, ஓ ஜென்ரல், டைக்கின் இது மூணுலேயுமே நல்ல குவாலிட்டியான மாடல் இருக்குது. சாம்சங் இருக்குது, எல்ஜி இருக்குது, எல்லாத்துலேயுமே எல்லா கம்பெனிலையுமே நல்ல மாடல். சொல்லுங்கள் இப்போ அந்த ஒன்றுங்க. ஓகே, இப்போ 39க்கு வந்து டைக்கின் கொடுத்துடலாம். 39,000க்கு 1.5 டன் கொடுத்துடலாம். ஓகே. மிட்சுபிஷி பார்த்தீங்கன்னா 1.6. ஓகே. 67,000க்கு இன்ஸ்டாலேஷனோட பண்ணி கொடுத்துடலாம். ஓகே. ஹெவி. ஆமாம், ஹெவி காப்பர் பைப்பு, ஸ்டெபிளைசர் எல்லாமே சேர்த்து 67,000க்கு பண்ணி கொடுக்கலாம். ஓகே ப்ரோ. மிட்சுபிஷியை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க ப்ரோ. என்ன ஃபங்க்ஷன் இருக்குது, என்ன குவாலிட்டி? மிட்சுபிஷிலே இருக்கிறதுல நல்ல குவாலிட்டியான இது பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஐட்டம். ஓகே. மேட் இன் தாய்லாந்து பீஸ் தான் நம்மள்ட்ட இருக்கிறது. ஓகே. மிட்சுபிஷியில் வந்து காப்பர் பைப்பு எல்லாமே வித் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே நம்ம இன்க்ளூடிங் எல்லாமே பண்ணி கொடுத்துறோம். எல்லாமே காப்பர் பைப் வந்து ஒரு தடவை இன்ஸ்டால் பண்ணிட்டு இன்னொரு தடவை இதில் எல்லாத்துலேயுமே காப்பர் பைப் இருக்கும், அதில் வந்து இருக்காது. அது இன்க்ளூடிங் நம்மளே சர்வீஸும் பண்ணி கொடுத்துறோம். சர்வீஸ் ஆமாம், எல்லா கம்பெனி ஏசிக்குமே வந்து நம்ம மெயினாக சர்வீஸ், ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாமே சர்வீஸ். இதுக்கும் நம்ம நார்மல் ஏசிக்கும் மிட்சுபிஷிக்கும் என்ன டிஃப்ரெண்ட் வரும்? நார்மல் ஏசிக்கு மிட்சுபிஷிக்கும் அது ஹெவியாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டாவது அதோட எஃபிஷியன்சி அதிகமாகும், குவாலிட்டியாக உள்ளது. போட்டுட்டா ஒரு தடவை போட்டால் நல்ல ஆமாம், அது வந்து 15 இயர்ஸுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. எந்த கம்ப்ளைண்ட் சர்வீஸை மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டா எந்த பிரச்சனையுமே இருக்காது. சரி ப்ரோ. இப்போ காசு இருக்கவங்க அதுக்கு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகே. இப்போ வந்து நம்மகிட்ட நார்மலாக எனக்கு வந்து இவ்வளோ தான் இருக்குது, 20 ரூபா 10 ரூபா தான் இருக்குது. அதான் 30,000லேருந்து இருக்குது. 1 டன் 30,000க்கு பண்ணலாம். இஎம்ஐ ஆப்ஷன் வேணால் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு இஎம்ஐ பண்ணி தந்துடலாம். எவ்வளோ ப்ரோ டவுன் பேமெண்ட் பண்ணணும்? 3,000 4,000 பண்ணால் போதும் டவுன் பேமெண்ட். மாதம் கட்டிக்கிறேன். மாதம் அவங்க அவங்களுக்கு அந்த சிவிலை பொறுத்து இருக்குது. 3,000 2,000 கட்டுற மாதிரி வரும். ஓகே. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்மர்லேயே வந்து எடுத்து 1.5 டன்னே எடுத்துருங்க. மேக்ஸிமம் எடுக்கிறது 1 டன் எடுக்கிறது பதில் 1.5 டன்னே எல்லாருமே எடுக்கிறது பெட்டர். ஏன்னா சீக்கிரமே வந்து அவுட்டோர் வந்து கட் ஆஃப் ஆயிரும். மெயினாக வந்து அந்த இதையும் யோசிச்சு பாருங்கள். கரண்ட் பில்லு ரொம்ப கம்மி பண்ணி கொடுக்கும் இன்வெர்டர் ஏசி. 1 டன்னுக்கு 1.5 டன்னுக்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லை. ஒரு 3,000 ரூபா 4,000 ரூபா தான் டிஃப்ரெண்ட்டாக. அதுக்கு 1.5 டன்னே எடுத்து போட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும் எல்லாருக்குமே. ஓகே ப்ரோ. ஓகே. நிறைய இடத்துல வந்து பார்த்துருப்பீங்க மிட்சுபிஷி வந்து கிடைக்காது தான். நம்பர் 1 உங்களுக்கு ஹெவி டியூட்டி. இதில் 2 டைப் இருக்குது. உங்களுக்கு வந்து ஹெவி டியூட்டி வந்து இருக்கும், எலக்ட்ரிக் ஒன்று இருக்கும். மிட்சுபிஷி எலக்ட்ரிக் 2 வெப்சைட் இருக்கும். அதிலே போய் செக் பண்ணி பாருங்கள். இருக்கிறதுல வந்து கொஞ்சம் கூலிங் வந்து நமக்கு வந்து நல்லா இருக்கணும், ஸ்கின் டோன்லாம் வந்து உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகணும், அந்த மாதிரி இருக்கிறதுலாம் இந்த இதுதான் வந்து பயன்படுத்துகிறாங்க. சரி ப்ரோ, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ப்ரோ, இது மிட்சுபிஷி 1.6 டன் இருக்குது, 1.8 2.2 டன் இருக்குது, நம்மள்ட்டே இருக்குது. நல்லா நம்ம வந்து இன்க்ளூடிங் இன்ஸ்டாலேஷனோட வந்து பண்ணி கொடுக்குறோம். இன்ஸ்டாலேஷனோட சேர்த்து 1.6 வந்து 68,000க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். 68,000? ஆமாம், 68,000. வந்து ஏசி வந்து எவ்வளோ ப்ரோ? ஏசி மட்டும் வந்து உங்களுக்கு 62 ரூபாய்க்கிட்ட வந்துடும். இன்க்ளூடிங் அதுக்கப்புறம் பைப் வாங்கணும், காப்பர் பைப்பு, இன்ஸ்டாலேஷன் எல்லாமே வாங்கணும். எல்லாமே இன்க்ளூடிங் நம்ம வந்து 68னா நம்ம பண்ணி கொடுத்தோம். சரி ப்ரோ. இப்போ வந்து டூப்ளிகேட்டும் கிடைக்குது, ஒரிஜினல் கிடைக்குது. அவங்க வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது வந்து இது வந்து செக் பண்ணணும். மேட் இன் தாய்லாந்து பீஸ் அந்த மாதிரி பாக்ஸ்லேயே இருக்கும். இல்லைன்னா ஏசியில் உள்ளே வந்து கார்டில் இருக்கும். நம்ம வந்து வாரண்டியோடு கொடுக்குறோம். நம்மளே சர்வீஸ் வாரண்டியோடு கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து இது வந்து 5 இயர்ஸ் வாரண்டி கொடுப்பாங்க. ஆமாம், 5 இயர்ஸ் வாரண்டி. இம்போர்ட்டட் ஐட்டம். ஓகே. நல்ல குவாலிட்டியான ஏசி இருக்கிறதுல வேர்ல்டுலேயே நம்பர் 1 ஏசி. நல்ல குவாலிட்டியான ஏசி. உங்களுக்கு சும்மா நார்மல் பிராண்ட் கிடையாது. மிட்சுபிஷினா நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஃபுல்லாக வந்து சூப்பராக இருக்கும் கண்டிஷன் வந்து. சரி ப்ரோ. இப்போ வந்து நம்ம ஒரு இதில் வந்து நம்ம ஏசி இப்போ எடுத்துகிட்டு போகிறோம், வேறு இதில் மாற்றுறோம் அப்படின்னா காப்பர் உடஞ்சிடும் அந்த மாதிரி. அது வந்து ஆமாம், இந்த ஏசியில் வந்து நல்ல குவாலிட்டியான இருக்கிறதுல நம்பர் 1 நல்ல குவாலிட்டியான காப்பர். நீங்கள் எத்தனை இடத்துக்கு மாற்றினீங்கனாலும் அந்த இடம் வந்து காப்பர் பைப்பே டேமேஜ் ஆகாது. நல்ல குவாலிட்டியான ஏசி. ஆமாம். ஓகே. உங்களுக்கு வந்து நம்பகத்தன்மையானது தான். உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ஏசி தான் நம்பர் 1. சரி ப்ரோ. இப்போ வந்து நாம் எத்தனை ஏசி ப்ரோ இருக்குது ஃபஸ்ட்டு 5 பிளேஸில் வந்து? இதில் சார் மிட்சுபிஷி, ஓ ஜென்ரல், டைக்கின் இருக்குது. அதுக்கடுத்து கேரியரு, அதுக்கப்புறம் சாம்சங். நம்ம மிட்சுபிஷி, ஓ ஜென்ரல், டைக்கின், சாம்சங், எல்ஜி எல்லா கம்பெனியுமே பண்ணுறோம். நல்ல செலக்டடு மாடலாக பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். செலக்டடு கம்பெனியாக பண்ணுறோம். அண்ணன் வந்து நிறைய ஆஃபர் வந்து கொடுத்துருப்பாங்க. எனக்கு வந்து இதையும் விட கம்மியாக வேணும் அப்படின்னா லைட் யூஸ் பார்ப்போம். அது வந்து இருக்குது. அண்ணன் வந்து லைட் யூஸ் வந்து எக்கச்சக்கமாக வந்து வச்சுருக்காங்க. 1 மந்த்துக்குள்ளே ஆனது, 2 மந்த்துக்குள்ளே ஆனது அந்த மாதிரிலாம் இருக்கும். வேணுன்றவங்க எடுத்துக்கலாம், என்னால் எடுக்க முடியாதுன்றவங்க அந்த பட்ஜெட்டில் வந்து எடுத்துக்கலாம். அதையும் வாங்க பார்ப்போம். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பழைய ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எதுவும் விற்கணுன்ற ஐடியா இருந்துச்சுனாலும் நம்மள்ட்ட விற்றுக்கலாம். நம்மள்ட்ட வேணாலும் வாங்கிக்கலாம், என்ன வேணும். இப்போ நம்ம வந்து ஆர்கே சர்வீஸ் சென்டருக்கு வந்தாச்சு. 4 வருஷமாக வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையுமே இல்லாமல். அதுவும் இல்லாமல் 4.8 ஸ்டார் வச்சுருக்காங்க. மேப்லேயே போய் பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். குட் ரிவ்யூ தான் இருக்குது. உங்களுக்கு வந்து
லோ பட்ஜெட்டில் எடுக்கணும்னா உங்களுக்கு வந்து நான் சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டில் எடுக்கணும்னாலும் சரி, உங்களுக்கு வந்து லைட் யூஸ் பீஸ் எடுக்கணும், செகண்ட்ஸில் எடுக்கணும்னாலும் சரி, அண்ணன் கடைக்கு வந்து கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சரி ப்ரோ, இப்போ அடுத்து என்ன வச்சுருக்கீங்க ப்ரோ லைட் யூஸில்? நம்ம வெறும் 28 நாள் தான் ஆகுது வாங்கி, பில்லு வாரண்டி கடை எல்லாமே இருக்குது. ஹையர் இன்வெர்டர் ஏசி 1 டன்னு. ஓகே ப்ரோ. வெறும் 28 நாள் தான் ஆகுது வாங்கி. எவ்வளோ ப்ரோ சொல்லி கொடுத்தீங்க உங்களுக்கு? அவங்க 33,800க்கு வாங்கியிருக்காங்க. ஓகே. இப்போ நம்மள்ட்ட சேலுக்கு கொடுத்துருக்காங்க. 28 ரூபானா நம்மள்ட்ட கொடுக்க வச்சுருக்காங்க. 28 ரூபா கொடுத்தலாம் இன்ஸ்டாலேஷனோட சேர்த்து. ஆமாம், இன்ஸ்டாலேஷனோட சேர்த்து டிரான்ஸ்போர்ட்டும் நம்மளே கொடுத்து பண்ணிக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டும் நம்மளே கொடுத்துருங்க. எல்லாத்தையுமே பண்ணி நீங்கள் எவ்வளோ தரீங்க? 28. நீங்கள் கொடுக்க அவங்க ப்ரெஸ்ஸில் வாங்கும்போது எவ்வளோ தராங்க? 34,800க்கு வாங்கியிருக்காங்க. 34,800 தராங்க. சரி ப்ரோ, இப்போ வந்து நீங்கள் எவ்வளோ இது பண்ணிட்டீங்க? சர்வீஸ் நீங்களே பார்த்து சர்வீஸ் நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். ஓகே ப்ரோ. நம்மளோட மெயினாக சர்வீஸ் தான். ஏசி ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் ஆச்சு எடுத்து 28 நாள் ஆச்சு. 28 நாள் ஆனது வந்து பார்த்துக்கிங்கன்னா உங்களுக்கு வந்து 3000-4000 கம்மியாகவே கிடைக்குது. என்ன ப்ரோ? சரி ப்ரோ, இது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன நம்மள்ட்ட ஃப்ரிட்ஜு ஏசி ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷினு வாட்டர் பியூரிஃபையர் இருக்குது, வாட்டர் ஹீட்டர் இருக்குது. சரி ப்ரோ, இதான் எவ்வளோ ரேட் ப்ரோ சொல்கிறீங்க? இப்போ ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா இது 12,000. ஓகே. டபுள் டோரு 390 லிட்டர் வரும். ஓகே. இது வந்து டபுள் டோரு. இதோட லிட்டர் பார்த்தீங்கன்னா 220 லிட்டரு. ஆமாம். இது வந்து சிங்கிள் டோரு. இது வந்து இப்போ இருக்குது. இப்போ நீங்கள் பெயிண்ட் பண்ணி தந்துடுவீங்களா? ஆமாம், ஏதாவது ஒரு சின்ன சின்ன டேமேஜ் இருந்துச்சுன்னா அதில் பெயிண்டிங் பண்ணுறாங்க, பெயிண்டிங் பண்ணி கொடுத்தாங்க. இல்லாட்டி எனக்கு ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணி வேணும், எனக்கு புதுசு மாதிரி பார்க்குறது அப்படின்னா பண்ணி கொடுக்கலாம். ஓகே ப்ரோ. அதோட சார்ஜஸ் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து புதுசு மாதிரி ஆக்கிட்டாங்க அப்படின்னா. ஆமாம். ஓகே ப்ரோ. இதோட ரேட் எவ்வளோ ப்ரோ? இது 65. சரி ப்ரோ. 6,500 வரும். பட்ஜெட்டில் எவ்வளோ வச்சுருக்கீங்க? 4,500. 4,500 ஃபைனலாக கொடுக்கலாம். ஓகே. 4,500 உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் வச்சுருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே. ஃபுல்லாக வந்து நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. இது வந்து நார்மலாக வந்து நம்ம கடைக்கு இந்த மாதிரி வாங்கி வைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு சின்ன கடை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா. ஆமாம், கண்டிப்பாக கடைகளுக்கு நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். வந்து எப்படி ப்ரோ? அதே மாதிரி தான் இல்லை நம்ம ஒன்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா கம்ப்ளீட்டாக ஒன் டே ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்னென்ன போயிருக்குன்றதை பார்த்துட்டு அதை ரெடி பண்ணி கொடுத்துருவோம். சரி ப்ரோ. அடுத்து இது சொல்லுங்கள் ப்ரோ. இது போஸ் வாஷிங் மிஷினு. ஓகே. வாங்கி 4 மந்த் ஆகுது. கஸ்டமர் ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுனால நம்மள்ட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஓகே. இது வந்து 44க்கு வாங்கியிருக்காங்க. 44க்கு வாங்கியிருக்காங்க. இப்போ நம்ம 22னா கொடுத்துடலாம். பில்லு ஆமாம், பில்லு வாரண்டி கார்டு எல்லாமே இருக்குது, எல்லாமே கொடுத்துடலாம். ஓகே. கம்பெனி சரியான 10 இயர்ஸ் வாரண்டி போஸ் வாஷிங் மிஷின். ஓகே ப்ரோ. எடுத்து எத்தனை நாள் ப்ரோ அது? 4 மந்த் ஆச்சு. 4 மந்த் ஆச்சு. உங்களுக்கு பார்த்துங்க 4 மந்த்துக்கு பாதி வருது உங்களுக்கு. இந்த ஸ்டாண்ட் மட்டுமே தனியாக வாங்க போனோம்னா 3,500 வரும். ஓகே. உங்களுக்கு இந்த ஸ்டாண்டோட சேர்த்து இன்க்ளூடிங் எல்லாமே சேர்த்து இதுக்கு சரியான வீட்டுங்க இரும்பு தான் அது. இதோட கவரும் சேர்த்து கொடுத்துரும். மேலே உள்ள கவரும் சேர்த்து கொடுக்குறோம். ஓகே. கவர் இருக்குது, கவர் தவிர. ஓகே. இதுலேயும் பாருங்க செம்ம ப்ரீமியமாக இருக்குது. சரி ப்ரோ, இது மட்டும் உள்ள செக் பண்ணி பார்க்கலாம். அண்ணா வச்சிருக்காங்க, அதையும் காட்டியிருப்பேன். இது வந்து சர்வீஸ் சென்டர் வச்சிருக்காங்கன்னா வந்து எத்தனை வருஷம் ப்ரோ ரன் பண்ணீங்க? 4 இயர்ஸ் ஆச்சு. ஓகே. சரி ப்ரோ, இப்போ வந்து இங்கே இருக்கவங்க ஓகே, இப்போ அவுட்டரில் இருக்கவங்க டெலிவரி பண்ணிடலாமா? கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். அவ்வளோ தான் நாள் டெலிவரி பண்ணிடலாம். ஓகே ப்ரோ. அடுத்து சொல்லுங்கள் ப்ரோ. கோத்ரேஜில் இது வந்து கஸ்டமர் இப்போ புக் பண்ணியிருக்காங்க நம்மள்ட்ட. நம்ம இதிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்துருக்கோம். புதுசு டைகன் 1.5 டன்னு. ஓகே. இது ஸ்டெபிளைசர் டபுள் பூஸ்டர் ஸ்டெபிளைசரு சேர்த்து. இது வந்து ஏசி மட்டும் வந்து நமக்கு 42க்கு பண்ணுறோம். ஏசி 42க்கா? ஆமாம், 42க்கு பண்ணுறோம். எவ்வளோ ப்ரோ வரும்? 47 கிட்ட வரும். 47 கிட்ட வரும். நம்ம 42க்கு தரோம். ஆமாம், 42 கிட்ட கொடுக்குறோம். ஸ்டெபிளைசர் டபுள் பூஸ்டர் ஸ்டெபிளைசரு 130 வோல்ட்லேருந்து கண்ட்ரோல் பண்ணுற ஸ்டெபிளைசர் கேட்டிருக்காங்க. அதனால் இது 5.5க்கு நம்ம கொடுக்குறோம். எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 7.5 வருது. சரி ப்ரோ, இது வந்து கரண்ட் பில் வந்து இப்போ நிறைய பேர் கூட கட்டுறாங்க. இது டபுள் பூஸ்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கண்ட்ரோல் ஆகும். இப்போ லோ வோல்டேஜ் ஹை வோல்டேஜ் வந்து பேலன்ஸ் பண்ணும். நான் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கரெக்டான ஈவனான என்ன கரண்ட் தேவையோ அது கொடுத்துரும். சரி ப்ரோ, இப்போ நம்ம நார்மல் இப்போ வச்சுருக்கிறதுக்கும் இந்த இது வச்சுருக்கிறதுக்கும் என்ன ப்ரோ இது வித்தியாசம்? நார்மல் ஸ்டெபிளைசர் பார்த்தீங்கன்னா 180லேருந்து பூஸ்ட் பண்ணும். அது வந்து கண்ட்ரோல் ஆகாது. சிங்கிள் பூஸ்டர். கரண்ட் பில் ரேட்டை கேட்குறேன். இப்போ நம்ம வந்து அதில் 1000 ரூபா வருதுன்னா இப்போ இதில் எவ்வளோ? இது வந்து உங்களுக்கு ஈவனாக ஏசிக்கு கரெக்டாக ஒரே மாதிரி ஈவனாக கொடுக்குறப்போ உங்களுக்கு கரண்ட் பில் ரொம்ப ஹெவியாகும். இது கரண்ட் பில் கம்மியாகும். ஓகே. எவ்வளோ ப்ரோ கம்மியாகும்? இப்போ 1000 ரூபா கொடுக்குதுன்னா ஒரு 450 600 அந்த மாதிரி வந்து கம்மி பண்ணி கொடுத்துருக்கு. ஆமாம். ஓகே. உங்களுக்கு வந்து நல்ல கண்டிஷனாக தான் வாங்கி வச்சுருக்காங்க. மெயினாக வந்து எந்த ஏசி இன்வெர்டர் ஏசி போட்டாலும் கம்பல்சரி ஸ்டெபிளைசர் போட்டுருங்க. ஸ்டெபிளைசர் தேவையில்லைன்னு சில பேர் சொல்லுவாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர் கரண்ட்டுக்கு செட் ஆகாது. கம்பல்சரி ஸ்டெபிளைசர் போட்டுருங்க. ஆமாம். சம்டைம் டேரெக்டாக போர்டுக்கு போகும்போது போர்டு ஷார்ட் ஆகிடுச்சுன்னா போர்டு காஸ்ட்டு அதிகமாகும். அது இப்போ நார்மல் ஏசிக்கு இன்வெர்டர் ஏசிக்கு அதான் டிஃப்ரெண்ட்டு. இன்வெர்டர் ஏசி பார்த்தீங்கன்னா ஒரு போர்டுக்குள்ளே எல்லா சர்க்யூட்லேருந்து எல்லாமே ஒரு போர்டுக்குள்ளே இருக்கும். ஒரு ஹை வோல்டேஜ் வந்துச்சுனாலும் அந்த ஷார்ட் ஆச்சுன்னா ஒட்டுமொத்த ஷார்ட்டேஜ் ஆகும். ஆமாம், அது போர்டு மட்டுமே 14,000 15,000 வரும். அதுக்கு பதிலாக நீங்கள் ஓகே இங்கே ஸ்டாக் எடுத்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்களுக்கும் எடுத்து தருவாங்க.
இது மாதிரி வேணும் அப்படின்னா கீழே வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருவேன், டிஸ்பிளேலே ஷோ ஆகிக்கிட்டு இருக்கோம், அந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. சரி ப்ரோ, முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் கால் எடுக்க பாருங்க. கண்டிப்பாக எடுக்கிறோம். என்ன ப்ரோ எடுத்துருவீங்க? எல்லாம் கண்டிப்பாக எடுத்துக்க எதுவும். உங்களுக்கு மேக்ஸிமம் யாரும் புக் பண்ணுறாங்கன்னா நம்மளை புக் பண்ணாங்கன்னா நம்மளே ஏசி எடுத்துகிட்டு போயிட்டு ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு அமௌண்ட் வாங்கிக்கலாம். ஓகே ப்ரோ. இங்கே என்ன ஓகே, இப்போ அவுட்டர்லன்னா நீங்கள் ஆலோசி பண்ணி தந்துருவீங்களா? அவுட்டர்லனாலும் நம்ம இங்கேருந்து டெலிவரி கொடுத்துட்டு அங்கேருந்து நம்ம அதுக்குள்ளே காஸ்ட் என்னமோ அவங்கள்ட்டே கொடுத்துருவோம். ஓகே ப்ரோ, சூப்பர். அவங்களே கொடுத்து இது. ஓகே, இப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அண்ணாண்ட வந்து ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தேவையான பொருட்கள் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அதை எடுத்து போகிறேன். உங்களுக்கு கம்மியான ரேட்டில் எங்கெங்கே கிடைக்குதோ அதெல்லாம் நான் வந்து டோட்டலாக விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஹை பட்ஜெட்டில் எடுத்தே போடுறதில்ல. இப்போ முதல்ல மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடையிலையும் நம்ம வந்து ரிவ்யூ பண்ணுறதில்ல. நம்ம வந்து இப்போ குறிப்பிட்ட கடையை மட்டும்தான் நம்ம வந்து எடுத்து போட்டுக்கிட்டோம். எங்கே வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்குதோ உங்கள் வீட்டுக்கு நார்மலாக வந்து அதிக பட்ஜெட்டுக்கு வாங்குறவங்களுக்கும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ என்னென்னா நார்மல் காஸ்ட்டில் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எல்லாமே எடுத்து போட்டுக்கிறேன். வீட்டுக்கு எல்லோரும் ஏசி இந்த சம்மர் டைமில் வந்து வெயில் அதிகமாக இருக்குது, அதனால தான் ஏசி வந்து கம்மியாக கிடைக்கிற இடத்த வந்து நான் எடுத்து போட்டிருக்கேன். ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், வாட்டர் பியூரிஃபையர், வாட்டர் ஹீட்டர் வந்து செகண்ட்ஸில் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது புதுசு நம்மள்டே இருக்குது. அதேமாதிரி உங்கள்ட்ட இருக்க பழைய ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் நம்மளே எடுத்துக்கலாம். எக்ஸ்சேஞ்சு கொடுத்தா நீங்கள் பொருள் மாற்றிக்கலாம். அவுட்டரில் எடுத்தாங்கன்னா டெலிவரி பண்ணிடுறீங்க. இப்போ எனக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, இப்போ வந்து டெலிவரி அங்கே போகும்போது ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா எனக்கு வந்து சேஞ்ச் பண்ணி தந்துருவீங்களா? கண்டிப்பாக பார்த்து கொடுத்தலாம். கண்டிப்பாக வந்து கேரை எடுத்து பார்த்துக்கோங்க. வர்றவங்கள வந்து கவனிச்சுக்கோங்க நல்லா. கண்டிப்பாக நல்லபடியாக நல்லா எடுத்து நல்லா பண்ணி வந்து காரைக்குடியில் வந்து வச்சுருக்காங்க. ஓகே ப்ரோ. ஓகே, ஷாப் வந்து லொக்கேஷன் வந்து கீழே வந்து கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணி எடுத்துங்க. உங்களுக்கு மன திருப்தியாக வந்து எடுத்துகிட்டு போவீங்க. அந்தளவுக்கு வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி சர்வீஸும் நம்மள்ட்ட நல்ல குவாலிட்டியான சர்வீஸ் இருக்கும். நீங்கள் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் ஏதாவது ரிப்பேர்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். ஓகே, கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம். அண்ணா வந்து வாங்கிக்கிறாங்க. பெஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து புதுசும் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மார்க்கெட்டோட கம்மியான ப்ரைஸில். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.